हलो फ्रेंड्स वेलकम बैक टू नम्ब चैनल इनकी नम्ब चैनल और टेक वीडियो दा पाकपोम वीडियो अब पाती टॉप 5 क्यूआर कोड जनरेटर्स पाकपो क्यूआर कोड क्रिएटर्स पाकपो वीडियो रोमे अमेजिंग उंगोड चैनल आइकॉन बैकग्राउंड वे ना क्यूआर कोड क्रिएट पड़ा सो वीडियो स्किपा फुला पाती मेरी सूपरान क्यूआर कोड उ चेनल्ड क्रियेट पड़ा ओके वांग वीडियो कोलोम वीडियो को ना वीडियो पाती नम्ब चेनल आरमिकाड़े सो पाती नम्ब चेनल वराद इन इन चेनल वो ओके फ्रेंड्स ना पाती पीसी पड़ी कामिक्राइडलूँ ट्रिक पाती वर्क இந்த வீடியோல காமிக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்டிலும் உங்களுக்கு வர்க் ஆகும் சோ கொஞ்சம் பிக்கா இருக்கட்டும் அப்படிங்கறதுக்காக தான் நான் பிசி யூஸ் பண்றேன் சோ அப்ப பாத்தீங்கன்னா உங்களோட சேனல் இல்லனா எந்த யுஆர்எல் இருக்கும் சோ அத பாத்தீங்கன்னா நீங்க வந்து காப்பி பண்ணி வச்சுக்கோங்க சோ நீங்க பாத்தீங்கன்னா உங்க யூடியூபோட சேனல் யுஆர்எல் வர்க் ஆகும் உங்க யூடியூப் வீடியோ கூட வர்க் ஆகும் சோ அப்ப பாத்தீங்கன்னா நம்ம காப்பி பண்ணி வச்சுக்கலாம் सो पाती ना वीडियो पाती पड़ी काटे ओके फ्रेंड्स साइन इन पड़ेवाटी पाती नया कैटगरी उड़पा प्लेन टेक्स्ट पाती वी कोड वी कार्ड रैंडम कोड अंतमी ना कुछ सो ना वेबसाइट युवक ओके फ्रेंड्स फर्स्ट क्यूआर कोड क्रिएटर इन अब पाती विश्वाली लिंक पाती क्यूआर कोड क्रिएटर लिंक पाती की डिस्क्रिप्शन को लिंक पाती कापी पड़ी वेको सो पाती फर्स्ट वेबसाइट वो अंत वेबसाइट पाती ओपन पड़ी वेको ओपन पड़े पाती क्रिएट योर विजुअल क्यूआर कोड अब पाती प्रको प्स पड़े वाटी पाती क्यूआर कोड टाइप अब नया क्यूआर कोड को वेबसाइट यूआरएल अंतमी नया क्यूआर कोड पाती रे मिस्सिंग पाती की वह सब एरर सो पाती फोन नंबर क्यूआर कोड क्रिएट पड़ा मेसेज क्यूआर कोड कॉन्टैक्ट क्यूआर कोड टेक्स्ट क्यूआर कोड अंतमी नया कैटगरी वेबसाइट पे एक्सप्लोर पड़ी पांग ओके नम्बर यूट्यूब क्यूआर कोड अब कैटगरी क्लिक पड़ो ओके फ्रेंड्स उंगोड यूआरएल पेस्ट पड़े वाटी नेक्स्ट अब क्लिक पड़ो अपने पाती बैकग्राउंड इमेज पाती वो पेस्ट पड़ो अभी पाती ना वो इन चेनल ईकोन पाती की नया कुको नहीं पाको सो अवलोदा नेक्स्ट इन पड़ोस पाती इंटरफेस ओपन आगे सो इतना पाती मेन पिक्चर सूपरान वब्सैटें इत पर सूपर डिसेन पड़ला क्यूआर कोड सो इतनी नाम वो एव्लो क्राप पड़ी सो अब पाती कॉर्नर बॉक्सो शेप नाम पाती पाती स्क्वायर स्क्वायर ना अब पाती पाती ना स्टार मातिक सूपर सो अत पाती एफक्ट मारे कुको अत पाती जेनरेटर अब को जेनरेशन अब अत पाती क्यूआर कोडो कलर अतीउंडो मुना पाती बार्डर अक्स अलिया अद पाती कलर पिकर ओके पाती क्यूआर कोड पर्फेक्टा रेडी आना நீங்க வந்து கிரியேட் QR கோட் அப்படிங்கற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க சோ சூப்பரா ஒரு QR கோட் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் நெக்ஸ்ட் எடுத்துனீங்கனா உங்களுக்கு சைன் இன் அப்படிங்கற ஆப்ஷன் வரும் சோ நீங்க சைன் இன் பண்ணவேனானா ஒரு வழி இருக்கு என்ன அப்படினா உங்களோட கம்ப்யூட்டர்னா பாத்தீங்கனா விண்டோஸ் பிளஸ் PRT அப்படிங்கற பட்டன் அமுக்கினீங்கனா உங்களுக்கு ஒரு blink மாதிரி ஆகும் சோ அப்புறம் பாத்தீங்கனா உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துரும் போன்னா பாத்தீங்கனா நீங்க சாதாரணமா ஸ்கிரீன்ஷாட்டே எடுத்துக்கலாம் सो कंप्यूटर सर्च बार स्क्रीनशॉट अब टाइप पड़ी अंत फाइल कैपिड़ी एड़े पाती क्राप पड़ो पाती ना फोटोस ओपन पड़े अी पाती क्राप अब आपशन सो अती ना वो क्राप पड़ी काटे सो अवलोदा क्राप पड़ा पाती वर्क आगे क्राप पड़ा उ वर्क आगे वे प्रचन वराद पाती वो नहीं
அது வேறு மாதிரி இருக்கும், சைன் இன் பண்ணி டவுன்லோட் பண்ணால் வேறு மாதிரி இருக்கும், இப்போ க்ராப் பண்ணால் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா பின்னாடி பேக்ரவுண்ட் தான் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும், ஆனால் இதில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருப்பு கலரில், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செகண்ட் கியூஆர் கோட் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா கியூஆர் கோட் ஜெனரேட்டர் அப்படின்ற ஒரு வெப்சைட். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கியூஆர் கோட் ஜெனரேட்டர் அப்படின்னு வரும், www.qrcodegenerator.com அப்படின்னு வரும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஃப்ரீ டெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா யூஆர்எல் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஆர்எல்ல போயிட்டு தான் என்டர் பண்ணணும். எஸ்எம்எஸ் அந்த மாதிரி, காண்டாக்ட் அந்த மாதிரி நிறையா இருக்குது, ஃபோன் அந்த மாதிரி. ஸோ யூஆர்எல்ல போயிட்டு நீங்கள் பேஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு தனித்தனியாக கேட்டகரிலாம் கிடையாது. ஓகே, ஷார்ட் அண்ட் யூஆர்எல் அப்படின்னு இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட யூஆர்எல் ஷார்ட் அண்ட் ஆயிரும், ஒன்றும் இல்லை, பிட்லி மாதிரி தான் இதுவும். ஸோ உங்களோட யூஆர்எல் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஆகிருக்கும், ஒன்றும் இல்லை. இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டடான கியூஆர் கோட்லாம் தராது, வெறும் இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ அடுத்தது சேவ் அப்படின்ற பட்டன் அமுத்துனீங்கன்னா உங்களுக்கு பிஎன்ஜியா, எஸ்பிஜியா, ஜேபிஎஸ்ஆ அப்படின்ற மூணு கேட்டகரி கொடுத்துருக்காங்க ஃபார்மேட். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட கியூஆர் கோடோட நேம் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கியூஆர் கோடு எப்படி வேணால் பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் கொடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. கியூஆர் கோடு அப்படின்றத கொடுத்துக்கிறேன். கொடுத்துற வாட்டி டவுன்லோடில் கியூஆர் கோடு அப்படின்ட்டு இருக்கும், அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக ஒரு காமனான சிம்பிளான கியூஆர் கோட் செஞ்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது வெப்சைட் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா கியூஆர் கோட் மங்கி. மங்கின்னு வச்சுருக்காங்களே அப்படின்னு கேட்காதீங்க, அதோட வெப்சைட்டோட நேம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்ட வாட்டி கொஞ்சம் லோட் ஆகும். கொஞ்சம் லோட் ஆகிட்ட வாட்டி பார்த்தீங்கன்னா அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களோட யூஆர்எல் இருக்கும். ஸோ அந்த யூஆர்எல்ல பேக் ஸ்பேஸ் பண்ணி அழிச்சிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட யூஆர்எல்ல பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிட்ட வாட்டி பார்த்தீங்கன்னா என்டர் கண்டென்ட் அப்படின்னு இருக்கும், அதில் தான் உங்களோட யூஆர்எல்ல டைப் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செட் கலர்ஸ் அப்படின்னு இருக்கும், உங்களோட கியூஆர் கோடோட கலர் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களோட கியூஆரோட கலர் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிசைன், நம்ம ஸ்டார் அந்த மாதிரிலாம் பண்ணோம் இல்லையா, அது தனித்தனியாக கொடுத்துருந்தாங்க விஸ்வாடியில், ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒட்டுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த செக்கு மாதிரி இருக்கிறது அது. ஸோ இது பார்த்தீங்கன்னா கார்னர், கார்னருக்குள்ளே எப்படி இருக்கணும் அப்படின்றது இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது இது பார்த்தீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு மேலே இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. என்ன ஆப்ஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆட் லாகோ இமேஜ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன். இது பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டு தான், அதை தான் பார்த்தீங்கன்னா லாகோ இமேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளோட லாகோவே பேக்ரவுண்ட் இமேஜாக திருப்பியும் கொடுத்துடலாம். ஸோ கொடுத்துட்ட பற்றி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோட் ஆகும் வரத்துக்கு, எனக்கு மட்டுமான்னு தெரில. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி லோட் ஆச்சுன்னா சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ நம்ம கலர் பார்த்திங்கன்னா செட் பண்ணிக்கலாம். ஸோ பிளாக்ல இருக்குது. ஸோ நம்ம வந்து பேக்ரவுண்ட் கலர் கூட கொடுத்துருக்காங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா மேலே சில ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, சிங்கிள் கலர் அந்த மாதிரி. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் கலரே கொடுத்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ரெட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கலரில் சூப்பராக இருக்குது, சிங்கிள் கலர் அந்த மாதிரி நிறைய கலர் இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டு மூணு கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம் இதில், பேக்ரவுண்ட் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெள்ளையவே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் என்ன பண்ணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ரியேட் பண்ணி முடிச்ச வாட்டி க்ரியேட் கியூஆர் கோட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களோட கியூஆர் கோட் க்ரியேட் ஆயிரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுறதுக்கு நிறையா ஃபார்மெட்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களோட லாகோ இமேஜ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சைஸ் தான் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பிஎன்ஜி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா நிறையா ஃபார்மெட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளோட கியூஆர் கோட். ஸோ அடுத்த வெப்சைட் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா கியூஆர் ஸ்டஃப். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கேன் கூட பண்ணிக்கலாம் உங்களோட கியூஆர் கோட். ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வெப்சைட்குள்ளே போயிடலாம். நீங்கள் வெப்சைட்குள்ளே போன வாட்டி அதோட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேட்டா டைப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளே நிறையா ஆப்ஷன்லாம் இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட கண்டென்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. டேட்டா டைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க, அதில் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் தானே க்ரியேட் பண்ண போகிறோம், யூடியூப் அப்படின்றத கொடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்துருக்காங்க. கலர் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நான் ப்ளூ தான் வச்சுருக்கேன். ஏன் ப்ளூ வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா எனக்கு ப்ளூ கொஞ்சம் பிடிக்கும், ஸோ அதனால தான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷேப்பு. ஸோ இதே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளூவே வச்சுக்கலாம். கார்னர்ஸ் பார்த்தீங்கன்னா இது. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ் ரெசல்யூஷன் ஃபைல் டைப் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வீடியோ யூஆர்எல் பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் வீடியோ ஐடி கூட உங்கள்கிட்ட இருந்தால் என்டர் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா பிரிண்ட் யுவர் கியூஆர் கோட், சென்ட் பை இமெயில், கிரியேட் விஷுவல் கியூஆர் கோட் அப்படின்ற மூணு ஆப்ஷன் இருக்கும். அதில் கிரியேட் விஷுவல் கியூஆர் கோட் அப்படின் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு டவுன்லோட் கியூஆர் கோட் அப்படின்ற கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களோட கியூஆர் கோட் கிடச்சிடும். ஸோ அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட் லாகோ அப்படின்ற இமேஜ் வரும், ஆப்ஷன் வரும், சாரி. அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியான தகவல் வரும். என்ன அப்படின்னா, சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் தான் பார்த்திங்கன்னா ஆட் பண்ண முடியும் அப்படின்றது வரும். ஸோ இதை பார்த்திங்கன்னா நானே ஏமாந்துட்டேன் போயிட்டு. ஸோ பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணால் தான் இது பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் ஆகும் லாகோ. ஸோ பிரிண்ட் யார் கியூஆர் கோடு அப்படின்ற ஆப்ஷன் பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன இருக்குது அப்படின்றது. ஸோ ஹவ் மெனி கியூஆர் கோட் டு யூ வாண்ட், ஒன் பேஜ் அந்த மாதிரி, ஒன் பேஜில் எத்தனை இருக்கும், சைஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சென்ட் ஆன் இமெயில் பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இமெயிலில் சென்ட் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் என்ன வெப்சைட் பார்க்க போகிறோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கியூஆர் கிட். கியூஆர் கிட்டோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எல்லா வெப்சைட்டோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா அதோடய இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இதுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த வெப்சைட்லாம் பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நிறையா இது பார்த்திங்கன்னா. ஸோ ஒன்ஸ் இதை கிளான்ஸ் காட்டிடுறேன். ஸோ அப்படியே மேலே போனீங்கன்னா உங்களுக்கு நிறையா இது இருக்கும், ஒரு டேப் மாதிரி கியூஆர் கிட் அப்படின்ற கீழே. ஸோ அதில் கிரியேட் கியூஆர் கோட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்படி தான் இருக்கும், செலக்ட் அ கேட்டகரி அப்படின்னு ஒன்று இருக்கும், கியூஆர் கிட் அப்படின்னு இருக்கும், அது கீழே கியூஆர் கிட் இருக்கும், அது கீழே இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் கோ இன் டு அன் வெப்சைட் யூஆர்எல் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா கேட்டகரி, ஒரு 20 கேட்டகரி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டு வாட்டி உங்களுக்கு ஒரு வெப்சைட்குள்ளே கூப்பிட்டு போவோம். அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களோட யூஆர்எல் என்டர் பண்ணுற இடம். அது கீழே இருக்க டேப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெக்ஸ்ட் என்டர் பண்ணிக்கலாம், டெக்ஸ்ட் கலர் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டைப் அதை ஃபார்மேட் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கியூஆர் கோட் கலர், அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் கலர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேக்ரவுண்ட் கலர் வந்து ப்ளூவாக போட்டுக்கிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கியூஆர் கோட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்காக போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கியூஆர் கிரியேட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கியூஆர் கோட் கிரியேட் ஆயிரும். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து டவுன்லோட் அப்படின்ற பட்டன் அமுத்துனிங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஸோ இதுதான் நம்மளோட கியூஆர் கோட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. பார்த்திங்கன்னா நான் வந்து இன்னொரு 5 வெப்சைட் பார்த்து வச்சுருந்தேன். ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இதோட வீடியோட பார்ட் 2 பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் பார்த்திங்கன்னா ஃபேன்சியாக கியூஆர் கோட் க்ரியேட் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் கேட்க போகிறதில்ல, எல்லாம் வெடிச்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபார் வாட்சிங்.